வணக்கம். JJ கிச்சன்ல நாகர்கோவில் நெத்திலி மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். JJ கிச்சனை புதுசாக பார்க்கக்கூடியவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் எங்கள் வீடியோவை உடனுக்குடன் பார்க்க முடியும். இந்த மீன் குழம்பு கூட சூப்பர் காம்பினேஷனான மரவள்ளி கிழங்கு கறி ரெசிபி செய்வது எப்படின்னு நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கும் தேவையான அளவு நெத்திலி மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் ஒரு 6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 2 கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்தும் எவ்வளவு தூரம் நைஸாக அரைக்க முடியுமோ அப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சைஸில் மாங்காய் எடுத்துருக்கிறேன். மாங்காயோட புளிப்பு பார்த்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. காரம் இல்லாத இந்த மிளகாய் கிடைத்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் காரமுள்ள மிளகாயும் சேர்க்கலாம். அரைத்து வைத்துள்ள தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. ஊற வைத்த புளியையும் நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சிறிது கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பானதும் நல்ல கொதித்த பிறகும் 20 நிமிடங்கள் மிதமான தீயில வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நீங்கள் சிறிதளவு கறிவேப்பிலையும் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. சுவையான மீன் குழம்பு தயாராகி விட்டது. இந்த மீன் குழம்பு ரெசிபியுடன் இந்த கிழங்கு கறியையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த காம்போ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்தோன்னு பார்க்கலாம்.